வணக்கம். மழைக்காலம் ஆரம்பித்துவிட்டது. நமது வீட்டில் கொசுவின் தொல்லையும் அதிகமாகத்தான் இருக்கும். கதவு ஜன்னல்களை திறந்தவுடன் வீட்டிற்குள் நுழையும் கொசுக்கள் நமது வீட்டில் மறைவான இடத்தில் ஒளிந்து கொள்ளும். நிறைய பேர் வீடுகளில் கொசுவை விரட்டுவதற்காக கடையில் இருந்து வாங்கும் மிஷின்களையும் கொசுவத்தியையும் தான் பயன்படுத்துவார்கள். அதனால் கொசு தொல்லை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அதில் உள்ள கெமிக்கல் நமது ஆரோக்கியத்தை சீர்குலைக்கும். இயற்கையான முறையில் நமது வீட்டில் உள்ள கொசுக்களை விரட்ட மிக மிக சுலபமான ஒரு சில வழிகளை பற்றித்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். பயனுள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் செய்துவிட்டு செல்லுங்கள். இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். ஒரு சிறிய பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கட்டாயம் இருக்கும். அதை கொளுத்தி ஒரு சிறிய கிண்ணத்தின் உள்ளே வைத்து அந்த கிண்ணத்தை பாத்திரத்தின் உள்ளே வைத்து விடுங்கள். வேப்பிலைகள் நிறைய இடங்களில் சுலபமாகவே கிடைக்கின்றது. அந்த வேப்பிலைகளை எடுத்து வந்து 4 கொத்தை உருவி கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொருத்தி வைத்திருக்கும் கிண்ணத்தின் மேலே போட்டு விட்டாலே போதும். சாம்பிராணி புகையோடு இந்த வேப்பிலை வாசமும் கலந்து உங்கள் வீடு முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். மாலை நேரங்களில் உங்கள் வீட்டில் இந்த புகையை போட்டுவிடுங்கள். சிறிது நேரம் கட்டிலுக்கு அடியிலும் இந்த பாத்திரத்தை வைத்துவிடலாம். அந்த புகையானது கட்டிலின் அடியில் பரவியதும் வேப்பிலை வாசனை அந்த இடத்தில் ஒட்டிக்கொள்ளும். கொசுக்கள் அடுத்த 24 மணி நேரத்திற்குள் அந்த இடத்தில் தங்காது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த நாள் மாலை இதே போல செய்ய வேண்டும். கொசுவை விரட்டுவதற்கு சிறப்பு எண்ணெயும் தயாரிக்கலாம். நாட்டு வேப்ப எண்ணெய் 50 மில்லி எடுத்துக்கொண்டு அதில் 5 கற்பூர வெள்ளைகளை பொடி செய்து அந்த எண்ணெயில் போட்டு நன்கு கலக்க வேண்டும். கற்பூரம் கரைந்த பிறகு அதை காலியான கொசு விரட்டு இயந்திரத்தில் ஊற்றி மின்சாரத்தில் இயங்க செய்ய வேண்டும். அப்போது அந்த திரவம் ஆவியாகி வீடு முழுவதும் பரவி கொசுவை அண்டவிடாது செய்யும். அடுத்து 1 லிட்டர் விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய், 1/4 லிட்டர் வேப்ப எண்ணெய் இரண்டையும் ஒன்றாக கலந்து வீட்டில் படுக்கையறை, சமையல் அறையில் ஊற்றி பஞ்சு திரியிட்டு எரியவிட்டால் கொசுக்கள் உள்ளே வராது. அடுத்து எலுமிச்சம்பழம் ஒன்றை 2ஆக அறுத்து அதனுள் 8 அல்லது 10 லவங்கப்பூவை வைத்து அதனை வீட்டின் நடுப்பகுதியில் வைத்தால் கொசுக்கள் வீட்டிற்குள் வராது. அடுத்து கற்பூர எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய், ரோஸ்மேரி எண்ணெய், லெமன் கிராஸ் எண்ணெய், வேப்பெண்ணெய் போன்ற சில எளிதில் ஆவியாகும் எண்ணெய்களுக்கு கொசுக்களை விரட்டும் சக்தி உண்டு. இவைகள் உடலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காது. இந்த எண்ணெய்கள் அனைத்தும் நாட்டு மருந்து கடையில் மலிவான விலையில் கிடைக்கின்றது. இதனை பழைய மேட்களில் ஊற்றி பயன்படுத்தலாம் அல்லது ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி தெளித்து விடலாம். கற்பூரவள்ளி மற்றும் கற்றாழை சாற்றை தண்ணீருடன் சேர்த்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வீட்டில் ஸ்ப்ரே செய்து கொசுவை விரட்டலாம். புதினா இலைகளை சிறிது தண்ணீர் விட்டு அரைத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இதன் வாசனை பிடிக்காமல் கொசுக்கள் உங்கள் வீட்டு பக்கமே வராது. தேங்காய் எண்ணெய் அல்லது ஆலிவ் எண்ணெயுடன் சில துளிகள் லாவெண்டர் எண்ணெய் விட்டு கலந்து சருமத்தில் தேய்த்தால் நல்ல வாசனை வரும். கொசுவும் நெருங்காது. யூக்கலிப்டஸ் இலைகளை காய வைத்து வீடு முழுவதும் புகை போட்டால் கொசுக்கள் வீட்டினுள் நுழையாது. அடுத்து பூண்டு எண்ணெயையும் தண்ணீரையும் 1:5 என்ற விகிதத்தில் கலந்து வீட்டின் ஜன்னல்களில் கட்டி வைத்தால் கொசுக்கள் தொல்லையே இருக்காது. அடுத்து பூண்டு வாசனை கொசுக்களுக்கு பிடிக்காது. பூண்டை நசுக்கி சாறு கீழே போகாமல் தண்ணீரில் விட்டு கொதிக்க வைத்து அதை ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு ஸ்ப்ரே செய்யலாம். அல்லது பூண்டுக்கு மாற்றாக பூண்டு எண்ணெயுடன் 5 மடங்கு நீர் கலந்து பஞ்சை நனைத்து ஆங்காங்கே போட்டுவிட்டாலும் அதன் வாசனைக்கு கொசுக்கள் அண்டாது. ஆனால் பூண்டு வாசனை இருக்கும் வரைதான் கொசுக்கள் வராமல் இருக்கும். அதை அப்படியே வைத்திருந்தால் வாசனை போனதும் அதிலேயே கொசுக்கள் முட்டையிடும். அதனால் அவ்வப்போது பூண்டு எண்ணெய் நனைத்த பஞ்சை மாற்றிவிட வேண்டும். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், பயனுள்ளதாக தெரிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.